சும்மா அதறது இல்ல நிறைய போறான்டா. అక్కడ వెయిటింగ్ జరగండి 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 జరగండి. Hi friends, welcome to Train Fan South Zone Review number 6. இன்னொரு பாஷையில் பேசுகிறேன். வணக்கம் நண்பா. ட்ரெயின் ஃபேன் சவுத் ஜோன் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போது நான் எங்கே ட்ராவல் பண்ண போகிறேன்னா புதுச்சேரிக்கு ட்ராவல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின் நம்பர் 56867 சென்னை எக்மோர் டு புதுச்சேரி சூப்பர் ஃபாஸ்ட் பேசஞ்சர்ஸ். வந்துருச்சு பாருங்கள் என்னோடய ட்ரெயின். நான் ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின். அது லோக்கோ பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக நான் வெயிட்டிங் பண்ணது யாருக்காக எந்த லோக்காவை நான் வெயிட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ராயபுரம் சிவமணிக்காக வெயிட் பண்ணேன். ஆனால் அரக்கோணம் குட்டி தாதா வந்திருக்காரு. அதனால் இவருக்கு பின்னாடி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ராயபுரம் சிவமணினா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ராயபுரம் வேப் 7 இப்போது அரக்கோணம் வேப் 4 தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஆக்சுவலாக ட்ரெயின் அரைவல் பார்த்திங்கன்னா 9:58 வந்து 10 o'clock கிளம்பணும். எப்பயுமே லேட்டாக தான் கிளம்புது வண்டி. 10:10 நான் வண்டி கிளம்புது எப்பயுமே. ஸோ ஷெடியூல் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. 10 நிமிஷம் நின்றுட்டுனா கிளம்புது. ஸோ இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேருன்னு பார்த்தீங்கன்னா 10 rupeesனா, டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 37 kilometersனா. இது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ விழுப்புரத்துலேருந்து புதுச்சேரிக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணுன்னா ட்ரெயின் ப்ரிஃபர்ஸ். ஏன்னா மொத்தம் 16 ட்ரெயின் போயிட்டுருக்கு. எக்ஸ்ப்ரெஸ் பேசஞ்சர்ஸ் எல்லாம் நான் விழுப்புரத்துன்னு நான் சொல்கிறேன். சென்னை எக்மோர்லேருந்து எத்தனை ட்ரெயின் போகிறோம் நீங்களே பார்த்துக்கலாம், நெட்டில் பாருங்கள். நான் விழுப்புரத்துன்னு நான் சொல்கிறேன். திருப்பதி இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் கனெக்டிங் பண்ணுற மாதிரி தான் ட்ரெயின்ஸ் அதிகமாக இருக்குது. நியூ டெல்லி இந்த மாதிரி லிஸ்ட்டு வேறு எப்படியே இருக்குது. ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் நீங்கள் இது கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம். இப்போது நம்ம விழுப்புரத்துலேருந்து வண்டி கிளம்புற டைம் பார்த்திங்கன்னா 10:10 கிளம்பியிருக்கு. ஸோ இங்கே ஒரு லோக்கோ ஒன்று பார்ப்பீங்க பார்த்தீங்கன்னா 14510R ரீபில்ட் லோக்கோ. இது ஆக்சுவலாக விசாகப்பட்டினம் லோக்கோ நவ் ஜிஓசி. ஸோ இப்போ நம்ம பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தான். மொத்தம் 3 பிளாட்ஃபார்ம் தான். அதில் 2 பிட் லைனு. ஃபஸ்ட்டு ஓல்டஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரினா. எப்போ பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1879 ஃபஸ்ட்டு பண்ணாங்க. ஸோ பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள், யாராவது பாண்டிச்சேரி இருக்கிற மக்கள் வந்து இங்கே சவுத் இந்தியாவை கனெக்ட் ஆகணும். ஸோ அதோட நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன். இந்த பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து எந்த டிவிஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி டிவிஷனில் தான் வருது. ஸோ 1879 மீட்டர் கேஜில் தான் போச்சு. 2006 ப்ராட் கேஜுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 2008 வித் எலக்ட்ரிஃபிகேஷனோட முடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடலூர் புதுச்சேரி ஈசிஆர் வழியாக சென்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று பண்ணாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சுன்னா புதுச்சேரிக்கு நம்ம சென்னை இந்த சைடு மெயினில் இந்த விழுப்புரம் நீங்கள் வர வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் அப்படியே நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரூட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரூட்டுக்கு சர்வேலாம் எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்ட்ஸு எல்லாமே எல்லாமே வச்சு எல்லாமே முடிச்சாச்சு. சாங்ஷனால் அந்த ப்ராஜெக்ட்ஸு அம்போல் ஸ்வாகா அப்படியே முடிஞ்சு போச்சு. இன்னைய வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட்ஸ் க்ளோஸ்டுன்னு ரயில்வேயில் நான் கேட்கும்போது, ரயில்வேயில் அஃபிஷியல்ஸ் நான் கேட்கும்போது ப்ராஜெக்ட்ஸ் க்ளோஸ் ப்ராஜெக்ட்ஸ் க்ளோஸ் ஆகிடுச்சு. இனிமேல் தான் ப்ராஜெக்ட்ஸே தேவை. ஏன்னா மக்கள் அதிகமாக இப்போ ரயில்களை பயன்படுத்திட்டு எண்ணிக்கை நாள் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ரயில்களோட எண்ணிக்கை இல்லவே இல்லை. நீங்கள் முன்னாடியோட கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ரயில்வேல நீங்கள் அதே ரயில்வே வெப்சைட்டில் நீங்கள் போய் பாருங்கள். பார்க்கும்போது ரயில் பயன்படுத்த எண்ணிக்கை நாள் அதிகரிக்குது. ஸோ இன்னும் புது ப்ராஜெக்ட்ஸ் வந்தாதான் நம்மளை ஈஸியாக ட்ராவல் பண்ணிட்டு போக முடியும். ட்ரெயின்ஸ் எண்ணிக்கை அதிகமாக வரலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணுன்னா நார்த்து சைடில் நான் ட்ராவல் பண்ணேன். வாரணாசி வரைக்கும் நான் ட்ராவல் பண்ணேன். அப்போ நான் வீடியோஸ்லாம் எடுக்கல, சும்மா ஜென்ஸனாக நான் ட்ராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும். பார்க்கும்போது நிமிஷம் ட்ரெயின் புவனேஸ்வர் நான் போய் ட்ராவல் பண்ணிட்டு புவனேஸ்வர் ஆட் பண்ணி தான் நான் போனேன். நிமிஷம் ட்ரெயின் அந்த மக்கள் அதில் அதிகமாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆனால் சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ட்ரெயின்ஸ் எண்ணிக்கை ரொம்ப குறைவு. இதுதான் ரொம்ப ஒரு வருத்தப்பட செய்தியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரயில்வேஸில் அடுத்த லெவல் நம்ம மக்கள் எல்லாமே இப்போ இந்த ட்ரெயினும் நல்லா ஃபுல் ரஷ்ஷில் தான் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, விழுப்புரத்தில் ஃபுல் ரஷ்ஷில் தான் போயிட்டுருக்கு.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன்னா நம்ம உரிமையை நம்ம கேட்கணும் சரிங்களா. அது அவங்க நடக்கல அடுத்த பிரச்சனை. இது கண்டிப்பாக வரணும். நான் எல்லாமே நான் எந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணால் இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசி தான் ஆகும். ஏன்னா எனக்கும் நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த ட்ரெயினில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நான் பார்த்துட்ருக்கேன். நான் ஃபுல் கூட்டம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி நீங்கள் நம்ம மெயின் லைனில் போகிற ட்ரெயின்ஸ் அப்படி ட்ராவல் பண்ணிட்டு போனால், கடலூர்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு போனால் எப்படின்னு நினச்சி பாருங்கள். விழுப்புரம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரூட். அதை ஏன் இந்த மாதிரி ஆச்சு தெரியல. அந்த ப்ராஜெக்ட்ஸ் சர்வேலாம் எடுத்து முடிச்சுட்டாங்க. இதுதான் இன்னொரு விஷயம். அது அவங்க லேண்டிங் பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட்ஸை பற்றி ஒன்றுமே பேசல, அதோட முடிச்சுட்டாங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸு கேன்சல் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னா இப்போ உள்ள டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா வருங்காலத்தில் இனிமேட்டு எல்லாமே ரயில்கள் பயணிகள் எண்ணிக்கை என்பது நாள் அதிகரிச்சுன்னா இருக்குது தவிர குறையில. போன வருஷத்தோட இந்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட்னா ஆகிட்டு இருக்கு தவிர குறையவே இல்லை. ஸோ அவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க தெரியல. இதை பற்றி என்ன நினைக்கிற மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஸ்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வளவனூருக்கு நம்ம வரப்போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வளவனூருக்கு இந்த ட்ரெயினோட அரைவல் பார்த்தீங்கன்னா 10:06 வந்து 10:07 கிளம்பணும். அதே போல் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு வண்டி. 10:22 வந்து 10:23 கிளம்பியிருக்கு. அதே போல் என்னோடய வீடியோஸ் நீங்கள் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஒரு நண்பர் சொன்னார் வீடியோஸ் ரொம்ப போரிங்காக இருக்குன்னு அப்படின்னு ரொம்ப சொன்னார். அது எனக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. ஒரு எஃபெக்ட் ஆகிடுச்சு. நேற்று நான் நைட்டு தூங்கவே இல்லை. ஏன்னா என் நண்பர் எப்படியே சொல்லிட்டாரே இல்லை அப்படின்னு. நீங்களே சொல்லுங்கள், தம்பி இதுக்கப்புறம் நீ பேசாதப்பா, நீ பேசவே வேணாம், நீ பேசினா என்னால் கேட்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த வாட்டியிலேருந்து என்னோடய விஷயத்தில் நான் பேச மாட்டேன். மௌனப்படம் மாதிரி தான் வரும். அதாவது வடிவில் சொல்ல மாதிரி ஆணியே பிடுங்க வேணாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் நான் ஜாலியாக ஒரு ஃபன்னாக தான் பேசினேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. வேறு என்ன, நான் எப்படி பேசும்போது நான் சோகமாக பேசுனீங்கன்னா உங்களால் இந்த வீடியோஸை என்ஜாய் பண்ண முடியாது. அதுக்காக நான் அந்த சோகத்தை மறந்துட்டுனா இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். ஸோ நீங்கள் என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வலுவனூர் ஸ்டேஷனுக்குள்ளே தம்பி வந்துட்டார். வலுவனூர் ஸ்டேஷன் தம்பி அதை விட நம்ம பேசுனதுன்னா 10:06 வந்து 10:07 கிளம்பியிருக்கு. 10:23 வந்து 10:23 தான் வண்டி கிளம்பியிருக்கு. லேட்டாக தான் கிளம்பியிருக்கு. வலுவனூர் இஸ் ஆல்ட் ஸ்டேஷன். ஸோ என்னோடய வீடியோஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மாதிரி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னால் நான் பேசுனதுக்கப்புறம் நான் என்னோடய வீடியோஸ் என்பது ப்ரீவியஸ் வீடியோஸ் என்பது நான் மயிலாடுதுறை, திருவாரூர் டு தஞ்சாவூர், தஞ்சாவூர் டு திருச்சி, இந்த மாதிரி அதாவது நான் டெல்டா சைடும் நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். இப்படி தான் நான் பிளானிங் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் எங்கே பண்ண போகிறேன்னா காரைக்குடிக்கு ட்ராவல் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வண்டி கிளம்பிடுச்சு. 10:23 வண்டி கிளம்பிடுச்சு. ஸோ அடுத்து நான் காரைக்குடிக்கு நான் காரைக்குடி ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ணது எப்போனா செகண்ட் வீக்கில் நான் ஷெட்யூல் பண்ணியிருந்தேன். அதனால் அந்த நண்பர் அந்த நண்பருக்கு என்ன என் மேலே கோவம்னு தெரியல, என்னன்னு தெரியல. அவருக்கு காரைக்குடி வீடியோ வேணும்னு கேட்டால் நான் ஆல்ரெடி சொன்னது தான் செகண்ட் வீக்கில் அந்த வீடியோஸ் வரும்னு. ஸோ அதை பற்றி அவர் ரொம்ப எதாவது சொன்னார். எனக்கு ஒரு வருத்தமாக போயிடுச்சு. ஏன்னா என்னோடய வீடியோஸ் ஏன்னா ஒரு நண்பர் போரிங்கான்ட்டா அப்போ உங்களுக்குள்ளே அந்த தாக்கம் இருக்கும்ல. அதனால் அதை பற்றி என்ன நினைக்கிற மாதிரி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி ஜர்னி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வேப் 4 அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேப் என்பது W என்பது வைடு, A என்பது ஏசி ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, P என்பது பேசஞ்சர்ஸ். இதே நீங்கள் வேக்னா அதே தான் வைடு, ஏசி ட்ராக்ஷன்ஸ் ஃபார் குட்ஸ் ஒன்லி இதெல்லாம் சொல்லுவாங்க. 9 என்பது அது ஹார்ஸ் பவருங்கிறாங்க. அதே போல் 4 என்பது ஹார்ஸ் பவர், 7 என்பது அது ஹார்ஸ் பவர். ஸோ இதெல்லாம் அவங்க சொல்லுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே ட்ராவல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் வந்து காரைக்குடிக்கு ட்ராவல் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். திருவாரூர் டு காரைக்குடிக்கு நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டில் பார்க்கும்போது 10th அன்னைக்கு ஏதோ ட்ரெயின்ஸ் ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மேபி அது ஓப்பனிங் ஆகிடுச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஷோவாக போகலான்னு அதுக்காக தான்
சிங்கிளாக தான் வரும் மாதிரி அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அது வந்துச்சுன்னா அது வந்துச்சோ வரலையோ, ஆனால் நான் ஷெட்யூல் பண்ணியிருக்கிறது இந்த வீக் இல்லை, நெக்ஸ்ட் வீக் மேபி சாட்டர்டே. ஏன்னா சண்டே அன்றைக்கி அந்த ட்ரெயின் கிடையாது. ஸோ அதெல்லாம் ஏன்னா சண்டே அன்றைக்கி அது திருவாரூர் டு திருச்சி வீக்லி இதாக போயிட்டுருக்கு. அதனால் நான் சாட்டர்டே தான் நான் லீவு போட்டு தான் நான் ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோஸ்க்கு நான் மறக்காமல் அவங்ககிட்ட நான் சொல்கிறது ஒன்று தான், போன வீடியோஸ்க்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த நண்பர் சொல்கிறது போல் நான் எடுத்த வீடியோஸை நான் திருப்பி பண்ணுறேன்னு எனக்கு உள்ள ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அவருக்கே போர் அடிச்சிருக்குன்னா உங்களுக்கும் அந்த மாதிரி அடிச்சிருக்கும். இந்தமாரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாரான்னு எனக்கு அடுத்த ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போது நான் எந்த ஸ்டேஷனுக்குள்ளே வரேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பாபு சமுத்திரம் என்ற ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிறோம். சின்ன பாபுவோட ட்ரெயினோட அரைவேல் பார்த்தீங்கன்னா, வண்டியோட அரைவேல் பார்த்தீங்கன்னா 10:16 வந்து 10:17 கிளம்பணும். இன்னும் கொஞ்சம் லேட்டு 10:39 வந்து 10:42 தான் கிளம்பியிருக்காது. சின்ன பாபு சமுத்திரம் வந்து கிராசிங் ஸ்டேஷன் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாண்டிச்சேரி ரொம்ப வந்து ட்ரெயின்ஸ் வந்து நார்மல் கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ட்ரெயின்ஸ் எல்லாமே உங்கள் ரயில்வே ஸ்டேஷன் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, வெயிட்டிங் ஹால் எல்லாமே இருக்குது, பிளாட்ஃபார்ம் எல்லாமே செம்ம நீட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி சின்ன ட்ரிப்பு வேணால் நீங்கள் ஒரு வாட்டி பாண்டிச்சேரிக்கு பஸ்ஸில் போகாமல் ஒரு ட்ரெயினில் போங்க, நல்லாயிருக்கும், பயணம் நல்லாயிருக்கும், சுகமான பயணங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரெயினில் கண்குள்ளா காய்ச்சி நான் அப்போ போகும்போது நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, மழை நின்றுச்சு. அப்புறம் நல்லா தான் வேலை எடுக்கிறேன், அதனால தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இதை பார்க்குறது சின்ன பாபு சமுத்திரம். உங்களை நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி ஜர்னி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த ஊருக்கு வரோன்னு பார்த்தீங்கன்னா வில்லியனூர் என்ற ஊருக்கு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். வில்லியனூர் என்ற ட்ரெயின் அரைவல் பார்த்தீங்கன்னா 10:26 வந்து 10:27 கிளம்பணும். தம்பி கொஞ்சம் லேட்டு 10:49 வந்து 10:50க்கு நான் கிளம்புறாரு. ஸோ வில்லியனூர் வில்லியனூர் இஸ் ஆல்ட்டு ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்த ஸ்டேஷன் எண்டு ஸ்டேஷன்னா புதுச்சேரி. புதுச்சேரிக்குள்ளே ரீச் ஆக போகிறோம். பாருங்க, வில்லியனூர் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு வண்டி உடனே கிளம்பிடுச்சு. இதுக்கப்புறம் எடுக்கும் பாருங்கள் எங்கள் தம்பி எடுப்பாரு பாருங்கள், ஒரு ஸ்பீடு ஆரன் அடிப்பார் பாருங்கள், எல்லாம் தெரிக்கும். நான் கேமராவே இந்நேரம் கீழே விழுந்துருக்கும், அந்த அளவுக்கு ஓரத்தில் ஒட்டிகிட்டு உட்காந்துட்ருப்பேன். செம்ம காமெடியாக இருக்கும் ஜேர்னி. ஆனால் ரொம்ப பயமாக வேறு இருந்துச்சு. செம்ம ஸ்பீடு ஆரன் கண்டினியூஸ் ஆரன். இதுக்கப்புறம் ஜேர்னியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. அதனால் யாரும் கட் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் எடுப்பார் பாருங்கள், ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு எடுப்பார். அதுக்கப்புறம் நேரம் எங்கே நிப்பாட்டுனா புதுச்சேரிக்கு தான் நிப்பாட்டார். புதுச்சேரிக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு 10:50க்கு வரணும். கரெக்ட் டைமுக்கு தான் வந்துட்டுறாரு. எல்லாம் ஸ்பீடு செம்ம ஸ்பீடு. இதுக்கப்புறம் எடுப்பார். இதுக்கப்புறம் நீங்கள் ஜேர்னியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. ஸோ புதுச்சேரிக்கு முன்னாடி ஒரு ரயில்வே 10 நிமிஷம் நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் வந்து க்ளோஸ் பண்ணல. ஸோ ஹெவி டிராஃபிக் ரோடு. இந்த சைடு ஃபுல்லாக நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் டிராஃபிக். ஏன்னா இது வந்து மெயின் விழுப்புரம் போகிற ரோடு. ஸோ ஃபுல் டிராஃபிக்னால எல்லா கேட்டுமே ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் நிற்கும். அதனால் கேட் க்ளோஸ் பண்ணவும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல ரொம்ப ட்ரெயின் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி தான் போயிட்டுருக்கும். நீங்களே அந்த ஜேர்னி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்துலேயும் பாருங்கள், ரயில்வே கேட் ஃபுல் வெஹிக்கிள்ஸ் வண்டி அதிகமாக இருக்கும், வாகனங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் கேட் கீப்பர் என்ன பண்ண முடியும், அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கேட்டை க்ளோஸ் பண்ணி தான் பார்க்குறேன். ரொம்ப சீக்கிரமாகவும் கேட் க்ளோஸ் பண்ணாலும் பல இடத்துல பண்ண முடியல, வண்டி வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி, அது மெயின் லைன், அது மெயின் ரோடு வேறு. அதனால் அந்த இடத்துல கேட் க்ளோஸ் பண்ணால் வண்டி கடைசி வரைக்கும் நிற்கிது, எல்லாம் ஆரன் அடிச்சு அங்கங்கே போயிட்டு இருக்கிறதுனால கேட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சுன்னா 10 நிமிஷம் 10:50 உள்ளே ஏன்னா 11 o'clock சிக்னல் கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம்னா வண்டி வந்து செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு என்ட்ரி ஆகுது. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ட்ரெயின் வந்து அங்கே நிற்கிது. அது என்ன ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா 16861 புதுச்சேரி டு கன்னியாகுமரி வீக்லி எக்ஸ்பிரஸ் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் நிற்கும். அந்த வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவரோட அந்த கிளிப்ஸில் நான் போட்டோம். இங்கே எடுப்பார் பாருங்க, அண்ணன் எடுப்பார் பாருங்க, ஆரன் அடிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த ஆரன் தான் நான் சொல்கிறேன். தெரிஞ்சுட்டு ஓட ஆரன் அடிப்பேன். செம்ம ஆரன், இதுதான் செம்ம ரைடு. இதுக்கப்புறம் செம்ம ரைடு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். நான் உங்களை புதுச்சேரி ரயில்வே ஸ்டேஷனை மீட் பண்ணுறேன். மீதி நம்ம புதுச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் நம்ம பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி ஜேர்னி, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜேர்னியை செம்மையாக என்ஜாய் பண்ணிங்களா? அதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ நம்ம பேசுவோம். இப்போ நான் ரிட்டர்ன் போகிற ட்ரெயின் ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் நிற்கிது. அண்ணன் வந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் தான் உள்ளே போவார். தேர்டு பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுரா வண்டின்னு நினைக்கிறேன், அது தேர்டில் நிற்கிது. நான் சரியாக நான் கவனிக்கல, நினைக்கிறேன் மும்பாயா தாதர்னு நினைக்கிறேன். கரெக்டு, எனக்கு சம்திங் ஞாபகம் இல்லை. அதை நான் அப்புறமா உங்களுக்கு தப்பாக தான் நான் கமெண்ட்டில் நான் சொல்கிறேன், நான் மாற்றிட்டு சொல்கிறேன். நான் சரியாக நான் பார்க்கல, ஏன்னா நான் போன கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. சில விஷயங்கள் நான் கொஞ்சம் விட்டு நான் பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன். அதுக்காக அவர் பார்க்கறதுக்கு நான் அந்த ட்ரெயினை நான் கேப்சர் பண்ணணும், இதெல்லாம் என்னோட நோக்கமாக இருந்துச்சு. அதே அந்த ட்ரெயினை, அதாவது 16861 நான் கேப்சர் பண்ணணும். நான் இறங்கிட்டு நான் வேகமாக போய் அவரை போய் நான் பார்த்துட்டு கரெக்டாக டிக்கெட் வாங்கிட்டு நான் உட்கார்ற 2 நிமிஷம் தான் வண்டி கிளம்பியிருக்க வேண்டியது. லேட்டாக வந்திருந்தேன்னா கரெக்டாக நான் வந்து ஏறி உட்காந்தேன். ஸோ அதுதான் ஒரு விஷயம்னால அந்த இது நான் சரியாக நான் பார்க்கல. நீங்களே அது பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோஸ் நான் இப்போ தான் நான் உடனே எடிட்டிங் பண்ண நான் உட்காந்துட்டேன். அதனால் நான் சரியாக ஃபுல்லாக நான் பார்க்கல. இதுக்கப்புறமா நான் பார்க்கணும். நான் பார்த்தா வேணால் கொஞ்சம் கமெண்ட்டில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பிளாட்ஃபார்ம்லாம் வருது. ஃபஸ்ட்டு வந்து 16861 புதுச்சேரி டு கன்னியாகுமரி வீக்லி எக்ஸ்பிரஸ் இருக்குது. லோக்கோ வந்து பார்த்திங்கன்னா GOC WDG 13157, அதே ஓட்டோ லோக்கோ, அதே லோக்கோ நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண லோக்கோ, அது லோக்கோ இன்னைய வரைக்கும் அப்படி தான் இருக்குது. என்ன காமெடின்னா, வண்டி கிளம்புனது அங்கே போனோன்னா ஒரு வண்டி ஒன்றுமே இல்லை. இந்த ரயில்வே கேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன், எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்க. இதான் மெயின் ரயில்வே கேட்டு. இந்த ரயில்வே கேட்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஸோ எப்பயுமே அது ரொம்ப டிராஃபிக்காக தான் இருக்குது. வரும்போது அதே போல் பிரச்சனை, போகும்போது இதே போல் தான் பிரச்சனை. ஸோ அந்த ட்ரெயின் அந்த லோக்கோ எடுத்துகிட்டு கொஞ்சம் மூவ் ஆச்சு, புகை கக்குது, பிக்கப் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏதோ 40 ஸ்பீடில் போன மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு இடத்துல திடீர்னு பிரேக்கு நின்று போயிட்டு இருந்துச்சு. ஸோ விழுப்புரத்தில் போய் இந்த லோக்கோ கழட்டி போட்டுட்டு நீ அது சரிப்பட்டு வர மாட்டேன் அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு லோக்கோ என்ன பண்ணிட்டாங்க 13542. நான் காலைல ஒரு லோக்கோ எடுத்துகிட்டு நீங்கள் மயிலாடுதுறை விழுப்புரம் ஜேர்னி பார்த்துட்டிங்கன்னா அது பார்க்கலாம். இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அப்படி பாருங்கள். அந்த லோக்கோ லாஸ்ட்டில் வரும். அந்த லோக்கோ தான் அவுல் பண்ணிட்டு போச்சு. அது செம்ம ஸ்பீடாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த 120 கிட்ட நான் அது சும்மா கிளிப்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் எல்லாம் எங்கே ஜேர்னி பண்ணேன் கேட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ரிட்டன் ஜேர்னி தான் நான் எடுத்து நான் போட்டிருக்கேன். சில கிளிப்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கேன், ஃபுல் கிளிப்ஸ் நான் எடுக்கல, போர் அடிக்க வேணாம். ஏன்னா ஒரு நண்பரே சொல்லிட்டார், ஒரு வீடியோ எடுத்துக்கே அவர் போர் அடிக்குதுன்ட்டார். இதே போல் நீங்களும் அது மாதிரி சொல்லுவீங்க, கண்டிப்பாக சொல்லுவீங்க, பார்க்க மாட்டீங்க. அது எதுக்கு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் சில கிளிப்ஸ் மட்டும் நான் வச்சுருக்கேன். அது வேணால் லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு அப்புறமா நான் போடுறேன். இப்போதைக்கு இந்த ஜேர்னியோட ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் அடுத்தது திருவாரூர் டு காரைக்குடி அப்படி பார்த்து அப்புறமா தான் பார்ப்போன்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நடுவில் அவங்க வந்து சும்மா ட்ரெயின் வீடியோஸ், எலக்ட்ரிஃபிகேஷன் ஒரு அப்டேட்ஸ் இதெல்லாம் இருக்கும் தவிர ட்ராவல் விலாக் இனிமேட்டு ஒன்றும் இருக்காது. இதுக்கப்புறம் நான் திருவாரூர் டு காரைக்குடி தான் நான் எடுக்க போனேன்னா எல்லா ஜேர்னியுமே நான் எடுத்துட்டேன். உங்களை திருப்பியும் போர் அடிக்க வேணாம். அதனால் இதெல்லாம் அடுத்த கேட்டேன். உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ஜேர்னியில் நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஜேர்னி எங்கே போனால் ஆல்ரெடி நான் சொன்னதுன்னா திருவாரூர் டு காரைக்குடி. சப்போஸ் உங்களுக்கு யாராவது வேணும்னா நீங்கள் வேறு ஏதாவது ஜேர்னி வேணும்னா கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீக்கில் நான் ஒரு ஜேர்னி நான் ஒன்று எடுக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி ஜேர்னி. தேங்க்யூ.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி லாஸ்ட் தான் அதான் லாஸ்ட்